வெல்கம் டு டென் விஷன் கேமிங். இந்த இடையில நம்ம போடுறோம் தரமான கிளாஸ்க்கு ஒரு ரங்கு தான் வாங்க. உள்ள போயாச்சு. இதில் வந்து நாங்கள் 2 மேட்ச் தோந்துருப்போம் நினைக்கிறேன். பழம் அதான் நினைக்கிறேன். ஆமாம், தோந்துருப்போம். ஃபஸ்ட்டு மேட்ச்சே நாங்கள் தோந்துருப்போம். ஆமாம், ஃபஸ்ட் மேட்ச்சே தோந்துருப்போம். ஃபஸ்ட்டு மேட்ச்சே தோந்தாச்சா? நான் தோந்தாச்சு. இந்த மேட்ச்சு ஃபுல்லாக தோந்தாச்சு. போயா, செம போயா. ஆனால் எல்லாருமே இன்னைக்கு காலையிலே ஒன்று வந்திருக்கோம். அது இது கூட ஒரு அமௌண்ட் ஒன்று ஃப்ரீயாக கொடுக்குறாங்க கரையனால சொன்னால, அது எல்லாருமே இப்போ வந்திருக்கோம். அது ஒன்று ஃப்ரீயாக கொடுக்குறேன்னு சொன்னாங்க. நெக்ஸ்ட்டு வந்து இது அந்த யாராச்சும் ஒருத்தர் வாங்கிக்கலான்ட்டு. அப்புறமா வேறு ஏதோ சொன்னாங்கப்பா, அது என்னன்னு தெரில வந்துச்சு. அது என்னமோ கார்டு என்னமோ கொடுக்குறான்னாங்க. என்னப்பா வச்சு செய்கிறாங்கப்பா நம்மள. ஐயோ, நாக் அவுட்டு, எனக்கு நாக் அவுட்டு. அதில் ஏன் தப்பு? இப்போ நான் இறந்து போயிட்டேன். நட்கிட்டு சுற்றுது அந்த அம்மா. இந்த இதில் நம்ம போயான்னு நினைக்கிறேன். அப்பா சாமி, தரமாக அடி வந்துருவோம் அப்படின்னு நினைக்கிறேன்னு சொல்ல மாட்டேன், இன்னும் நினைக்கிறேன். சரி, அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஒன்று சொல்லிடணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்படி பண்ணலைன்னா உங்களுக்கு ஒரு பாட்டு வரும். அட எனக்கும் உனக்கும் தான் பொருத்தம். இப்போ பார்த்தீங்கன்னா போயினே வரும். யாரை வந்தாலும் அச்சு செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு செம்ம வெறியாக விளையாடுவேன். வெறி குண்டு விளையாடுவேன். வெறி குண்டு தான் இந்த ஆட்டமே இருக்கும். அவர் செம்ம டேமேஜ் குத்துற வேண்டியதான். குத்தவனே நாக் அவுட் ஆகிட்டார். அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. ஃபஸ்ட்டு கில் எடுத்துடலாம். கில்லு தான் நம்மளுக்கு முக்கியம் பிகிலே. கில்லு தான் முக்கியம் பிகிலே, மற்ற எதுவுமே முக்கியம் இல்லை பிகிலே. அதுவும் அந்தத்தில் இருக்கிறான்பா. சிவங்க நம்ம பசங்க எல்லாருமே மேலே ஏறுறானுங்க. அம்மா ஒருத்தன் மேலே ஏறுறான். என்னமோ நான் ஏறுறதுக்குள்ளே அவனுங்க முடிச்சிடான்னு நினைக்கிறேன். சொன்னவனே முடிஞ்சாச்சு மேட்ச்சு. இந்த மேப்பில் பாருங்கள், இந்த இடத்துல பாருங்களேன், ஒரு நிமிஷம், வேறு லெவலுங்க. இந்த இடத்துல மட்டும் சொல்லவே முடியாது, அடிச்சிக்கவும் முடியாது, அப்படி இருக்கும். அடின்னா அடி, அந்த போல் அடி எல்லாருக்கும். சரி, ஏறி அடிக்கலாம். பிஸ்டல் வச்சு சுற்றுப்பேன். செம்ம டேமேஜுங்க. இப்போ பாருங்களேன், இறங்கி ஒரே ஒரு அடி தான் நாக் அவுட்டு. ஒரே ஒரு தான் அடி நாக் அவுட்டு. செம்ம டேமேஜ். ஆனால் இறங்கி ஒரு அடியில் நாக் அவுட்டு. சரி, ஃபஸ்ட்டு போயிட்டாங்க லாஸ்ட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி நான் கீழே இறங்கினா என்ன நாக் அவுட் பண்ணுறான்னு நினைக்கிறேன்ல. ஆமாம் அதான் நான் அவுட் பண்ணுறோம். இங்கே ஒருத்தர் இறங்கி அடிச்சிடுவான், எல்லாரையும் போட்டு அடிப்போம். ஃபஸ்ட்டானா நம்மளுக்கு கில் வந்து செஞ்சிச்சுல, அதே நம்மளுக்கு பெருமை தான். அடிச்சிடுவான். சரி, நம்மளுக்கு ஹெல்ப் கொடுப்பான்ட்டு இவன் மேலே ஏறி போனான். அவன் பண்ணுற அட்லூலியத்தை நீங்களே பாருங்க. மேட்ச் ஜெயிச்சாச்சு. நம்மளாச்சும் எடுத்து ஒரு ஓசிக்கலாச்சும் அடிக்கலான்னு பார்த்தா அவனுங்க எஸ்டானுங்க. சரி விடு, நம்ம இந்த மேப்பில் அடிக்கலாம், என்ன அடிச்சு முடிச்சிடும்டாடா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த இடத்துல நாங்கள் தோன்றுறோம், டிஃபீட்டடு.
நானே ஆர்வ கோளாறு. இது எதுவும் எனக்கு மேலே கோளாறு. எடுத்தாச்சு கண்ணு போட்டுருவோன்னு நினைக்கிறேன். பிகிலே கப்பு முக்கியம். இல்லை கில்லு தான் முக்கியம் பிகிலே. இப்போ இந்த சைடில் ஒரு க்ளோவால் போட்டுக்கணும். எனிமி ஃபஸ்ட்டு இங்கே ஏறுறான்னு பார்க்கும்போது ஏறுறான். தம்பி க்ளோவால் கையில் எடுத்துக்கோ. போட்டுக்கினேன். க்ளோவால் யூஸ் ஆகுதுப்பா அப்பப்போ, எதுக்காச்சும் யூஸ் ஆகுது. அங்கே ஒருத்தர் நான் கூட்டா. சரி இவன் ஏறி அடிச்சிடுவான்னு பார்த்தா ஏறி அடிக்கிற மாதிரி தெரில. சரி நம்ம இறங்கிடுவான் கழுத்தில் சொல்லிட்டு இறங்குவேன். சரி இவனுக்கு ஹெல்ப் குடிக்கலான்னு பார்த்தா இவன் நாக்கு செத்துருவான். சரி விடு, க்ளோவால் ஒன்று வேஸ்ட்டாக போயிடுச்சு அப்படின்னு ரொம்ப வருத்தப்படுவேன். பின்னாடி எவனை சேஃபா அடிக்கிறானா? ஆமாம் அடிக்கிறான். அவன் நம்பக்கலை. ஓய் நான் தோகிற சொல்லிட்டு ஜெஸ்ட்டேன் என்ன கேட்கலாம். அப்போ கன்ஃபார்ம் போயா தான். அட போயா. எப்பா ஏசி அப்படி அடிக்குதுப்பா. போலாமா? அப்பா நம்மளுக்கு வந்து டபுள் ஷூட்டில் ஹெட்டே விழ மாட்டேங்குதுன்னு தெரில. டெசர்ட்டிக்கில் நீங்கள் ட்ரைனிங் மேட்ச்சில் விழுந்தது ஹெட்டு நிறைய. அதுவும் என்ன கொஞ்சம் தான் 242 அப்படி தான் ஹெட் விழுந்தது. வேறு எதுவுமே ஹெட்டு விழாது எனக்கு. அப்படி ஹெட்டு இருந்தால் கூட ஓசியில் இருந்தால் சொல்லுவானுங்க. சரி விடுங்க. நிறைய பேர் வீடியோ ஃபஸ்ட்டு பார்க்கும்போது எல்லா வீடியோவும் பார்த்துட்டு வந்து பாருங்கள். நல்லா இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே ஒருத்தர் அடிப்பேன் பாருங்க அடி. சரி நீ அட்றா அப்படின்னு சொல்லிட்டு அடித்தா என்ன யாரும் அது. ஆனால் என் ஃப்ரெண்டு விடுவானா போடுறா அடிய. சரிவா அவன் ஹெல்ப் கொடுப்பானா போயிட்டு பார்க்கலான்னு போயிட்டேன். போனால் இவன் என்னமோ ஹெல்ப் கொடுக்க மாட்டான்னு நினச்சேன். ஹெல்ப்பு கொடுக்க மாட்டேங்கிறான்பா. சச்சோ சரி நம்ம தலைவர் இருப்பா. இவர் யாருப்பா? இவர் செம்மையாக விளையாடுவார். இப்போ இவர் ஹெல்ப் கொடுத்துறாரு. இப்போ மட்கிட்ட போட்டுக்கலாம். தலைமறைவா ஆனே டியூஆரே துரை போயா வெட்டு நமதே. அடுத்தவனுக்கு ஹெல்ப் கொடுக்காம இப்போ ஹெல்ப் அவங்க கொடுத்துருவான். அதனால நான் வந்து இது பண்ணிவிடுவேன். இந்த வீடியோ பிடிச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சொல்கிறப்பா நீங்கள் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.